ஓகே. ஓம் நமோ பகவதே சீரகம் வாசுதேவாய. போடலாம் ஓம் நமோ மாதாஜி. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாருமே हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா कृष्णा கிருஷ்ணா कृष्णा கிருஷ்ணா हरे हरे ஹரே हरे ஹரே राम ஹரே हरे ராமா राम ஹரே ராமா ராம ராமா राम राम ஹரே हरे हरे ஹரே ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा ஹரே கிருஷ்ணா कृष्ण कृष्ण கிருஷ்ண हरे கிருஷ்ணா हरे ஹரே हरे ஹரே हरे ராமா राम ஹரே ராமா राम राम ராம हरे ராமா हरे। ஹரே ஹரே பிரேமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. நீங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே சொல்றீங்க, செக் பண்ணிக்கோங்க ஒருத்தர்ல. இல்ல ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நான் அப்படி சொல்ல மாட்டேன் மாதாஜி. ஓகே, நான் தப்பா கேட்டுட்டு இருக்கலாம், சோ என்ன மன்னிச்சுக்கோங்க. பட் ஒரு தடவை நீங்க கான்சியஸா பண்ணுங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வந்து மத்தவங்க வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. भट्टाचार्य सेवाकारे स्नेह आयचे दासा तारे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय द्वैत चंद्र जय गौर वृंदा भट्टाचार्य सेवाकारे स्नेह ऐच दासा तारे विप्रवाही जल पात्रा भाषा भट्टाचार्य सेवकरे स्नेह जैसे दासा तारा विप्रभागे जल भद्र भागीर्वासा பலபத்ர பட்டாச்சாரியார் மகாபிரபுவின் மீது மிகுந்த பாசத்துடன் இருந்தார். அவர் வேலைக்காரனை போல அவருக்கு சேவை செய்தார். அவரது உதவியாளரான பிராமணர் கமண்டலத்தையும் துணிகளையும் சுமந்து வந்தார். சோ வல்லபத்ரா பட்டாச்சாரியா, ரைட்? அவர் என்ன பண்ணாரு? லிட்ரலி அவர் வந்து அவருக்கு வந்து என்ன சொல்வீங்கன்னா ஒரு வேலைக்காரன மாதிரி சேவை செஞ்சாரு. ஏன்னா அவ்வளோ பிரேம அவருக்கு சைத்தன்யா மகாபிரபு மேல அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால அவர் எல்லா வேலையும் எதுவுமே எஸ்டேட் பண்ணாம பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். நிர்ஜரேதா உஷ் ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட். நிர்ஜரேதா உஷ்ணோதயா கே ஸ்நான தீர்த்த तीना बारा दुई संध्या आगी तापा शास्त्रेर आपारा निर्जारे ते उष्णे उष्णोता के स्नाना नदीना बारा दुई संध्या अग्नि तापा कास्तेरे आबारा. மொழிபெயர்ப்பு. இறைவன் தினமும் 3 வேளை அருவிகளில் வெந்நீரில் நீராடுவார். மேலும் எல்லையற்ற விறகுகளால் மூட்டப்பட்ட நெருப்பை கண்டு காலையிலும் மாலையிலும் தம்மை சூடேற்றிக் கொள்வார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் என்ன பண்றாரு அப்படின்றத பாக்குறோம். அவர் என்ன பண்றாரு? அவர் வந்து 3 தடவை குளிக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். அவர் இன்னொரு என்னன்னா மார்னிங் வந்து என்ன அந்த நெருப்பு இது வந்து ரொம்ப அந்த டைம் வந்து வெரி கூல், அதனால அத சொல்றாங்க. நம்ம வந்து அதுக்குன்னு வந்து நிறைய பேர் நினைப்பாங்க இது தபஸ்யா, அதனால குளிர் தண்ணி எடுத்து நான் ஊத்திப்பேன் அப்படின்னு. சிலருக்கு வந்து மூட்டு வலி வரும் குளிர் தண்ணினால. அதனால ஏன் இவ்வளோ இதுக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்களோ கேட்கணும். இப்ப நான் வந்து சில் தண்ணி தான் ஊத்திப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா ஹீட் எனக்கு தாங்காது. ஆனா என்கிட்டயே டாக்டர் சொன்னாங்க, ஆல்ரெடி ஷாக் அடிச்சு கழுத்துல ஒரு ஸ்மால் கேப் இருக்கு, ரொம்ப
சில் தண்ணியில குளிக்காத அப்படின்னு. சிலருக்கு வந்து அது செட் ஆகாது, ஆனாலும் நான் குளிக்கிறேன், அது வேற விஷயம். பட் சிலருக்கு வந்து அது செட்டே ஆகாதனாலும் அதுவும் பயங்கர சில்ல எடுத்து போய் நான் ஊத்திக்கிறேன். அவங்க பண்றாங்க பாத்தீங்களா, நான் அந்த ஆஸ்டாரிட்டி அதை எப்பவுமே பண்ணாதீங்க. நம்மளால என்ன பண்ண முடியுமோ, ஏகாதசி கூட அதே தான் நாமநேஸ்வர பிரபு சொல்றாரு, நம்மளால என்ன பண்ண முடியுமோ அந்த லெவல் ஆஃப் ஆஸ்டாரிட்டி தான் நம்ம பண்ணணும். பண்ற ஆஸ்டாரிட்டி நம்ம பர்ஃபெக்டா பண்ணணும். ஆனா அது வந்து நம்ம பண்ண முடிஞ்சதுன்றத பார்க்கணும். இப்போ குரு மகாராஜ் இங்க இனிஷியேட்டட் சீக்ஷா தீக்ஷா விடுங்க, யாராவது ஷெல்டர் எடுத்திருக்கீங்களா? கலாவதி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, நீங்க ஷெல்டர் எடுத்திருக்கீங்களா இல்ல அதுவும் எடுக்கலையா? இல்ல மேடம், ஷெல்டர் சென்டர் எல்லாம் எடுத்துருக்கணும் மாதாஜி, எடுத்துருக்கோம் மேடம். அதெல்லாம் அதெல்லாம் அப்பவே எடுத்துட்டோம் மேடம். அப்பவே எடுத்துட்டோம் மேடம், ஒரு 3-4 ஓகே. இப்போ வருஷத்துக்கு அப்பனா முன்னாடி. இங்க இருக்கிற எல்லாருமே பல பேரும் தீட்சை பெற்றவங்க, ஷெல்டர் எடுத்தவங்க, ரைட்? இப்போ வந்து மாசத்துக்கு 2 தடவை, அதாவது 15 நாளுக்கு ஒரு தடவை வந்து குரு மகாராஜ் ஒரு லெட்டர் போடுவார் நம்மளுக்கு, மெயில். எல்லாருக்கும் வரும். ஐயோ வரல மாதாஜின்னு சொல்லாதீங்க, கண்டிப்பா வரும். சோ அப்படி இருக்கறச்சே அவர் போன லெட்டர்ல என்ன எழுதினாரு இந்த 3 சந்தியா பத்தி யாருக்காவது தெரியுமா? சரி மேடம். எத்தனை பேர் தெரியாது. படிச்சீங்க? எத்தனை பேர் இல்ல படிச்சீங்க? மேடம், படிக்கல மேடம், தெரியாது. இது சொல்லையே இது அப்படி வருதுங்கிறதே தெரியல மாதாஜி. ஓகே. எங்களுக்கு. பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, எத்தனை பேர் படிச்சீங்க அவர்கிட்ட இருந்து வர மெயில? பார்க்கவே இல்ல மாதாஜி. பார்க்கவே இல்ல மாதாஜி. அவரு எதுக்கு? அனுப்புறதே இப்ப நீங்க சொன்ன உடனேதான் பார்க்கணும்னு சொல்லிதான் எங்களுக்கே தெரியும் நோ மாதாஜி. ப்ராப்ளம். இப்போ பாருங்க, ஏன்னா குரு மகாராஜ் டைரக்ட். அப்பப்ப பாப்பேன் மாதாஜி. வெரி நைஸ். புஷ்ப மாதாஜி என்ன மாதிரி புஷ்ப மாதாஜி அப்பப்போ பாப்பாங்க. ஆனா என்ன ஏதோ அவர் விஷ் பண்ணதெல்லாம் பார்த்தேன் மாதாஜி. வெரி நைஸ். சோ இப்போ என்ன ஆகுதுன்னா, புஷ்ப மாதாஜி, ராதிகா தாசி அவங்க எல்லாம் ஒரு கேட்டகரி தெரியவே தெரியாது. ஓகே. இன்னொரு கேட்டகரி புஷ்ப மாதாஜி, ராதிகா தாசி மாதிரி நான் பாப்பேன், ஒகேஷனலி பாப்பேன், எப்போ டைம் கிடைக்கிறதோ பாப்பேன். ஆனா நம்ம எல்லாரோட பாவமே தப்பு. ஏன்னா இது வந்து ஒரு பல தடவை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரு மகாராஜ் நம்மளுக்கு கம்யூனிகேட் பண்றாரு. இதுவே நம்ம பசங்க ஒரு லெட்டர் எழுதுறாங்கன்னா படிக்காம இருப்பீங்களா? மாதாஜி ஆமா மாதாஜி, அவன் வாரத்துக்கு ஒரு லெட்டர் எழுதுவான் மாதாஜி, எதுக்கு படிக்கணும்னு நான் விட்டுட்டேன் மாதாஜின்னு யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க. அப்ப பசங்க விடுங்க, சொல்ல மாட்டேன் மாதாஜி. பசங்க விடுங்க, பசங்க விடுங்க. நம்ம ஹஸ்பண்டோ இல்ல நம்ம அப்பாவோ ஒரு லெட்டர் எழுதுறாங்க ஊர்ல இருந்து, அவர் வாரத்துக்கு 4 லெட்டர் எழுதினா கூட ஒரு லெட்டர் எடுத்து வச்சு படிப்போமா படிக்க மாட்டோமா? உண்மையா சொல்லணும். கண்டிப்பா படிப்போம் மாதாஜி, கண்டிப்பா படிப்போம். ப்ரிசர்வ் பண்ணுவோம். எதுக்குன்னா நம்ம குரு மகாராஜ் பக்தி ஜாஸ்தி, மரியாதை ஜாஸ்தி. நான் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். பல தடவை நம்ம பேசுறோம். நான் டிவோட்டியா இருக்கிற ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, குரு மகாராஜ் எழுதாரு, நீ லைட்டா படிக்கிறிய, நீ ஒரு 2-3 தடவையாவது படிச்சு அதை ஏத்துக்கணும்ல அப்படின்னு. ஏன்னா ஒரு தடவையே சரியா பரப்பலாம் தெரியல, அப்போ எந்த லெவலுக்கு நீங்க எல்லாம் வந்து மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. ஓகே, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ரைட்? இது எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாருக்குமே இது அப்ளிகபிள் அப்படின்றதுக்கோசம் தான் இது எடுக்கிறேன். இது பர்டிகுலரா புஷ்ப மாதாஜியோ, ராதிகாக்கோ, விஜயகுமாரி மாதாஜிக்கோ இல்லையோ சொல்ல. தெரியலன்றதும் தப்பு, தெரிஞ்சுக்கிட்டு படிக்கலன்றதும் அகங்காரம். ஐயோ மாதாஜி எனக்கு அகங்காரம் இல்ல மாதாஜி, எனக்கு அந்த இங்கிலீஷ் புரியாது, டசன்ட் மேட்டர், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். இல்ல யாரையாவது தெரியாதவங்க இப்போ இங்கிலீஷ்ல தான் பையன் வந்து எழுதுறான்னா நம்ம விடுவோமா? அவன் பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரனை புடிச்சு படிச்சு கேட்போம். எதுக்குன்னா அவரு நம்மளுக்கோசரம் எழுதுறாரு. அவர் என்ன போட்டாரு நான் சொல்றேன். காயத்ரி மந்திரம் 3 சந்தியால பண்ணணும், ஆனா பிராமணிக்கல் இனிஷியேஷன் எடுக்கணும். அது பண்ண முடியலன்னா நீங்க எல்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா, இனிஷியேஷன் எடுத்தீங்களோ இல்லையோ 3 சந்தியா வேலையில ஜபம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. ஓகே, இது வந்து இந்த ஸ்பெஷலி புருஷோத்தம் மந்த்துக்கு, பட் ஜென்ரலா சொன்னாரு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை படிச்சிருந்தா அவர் ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்றது நம்மளுக்கு புரியலனாலும் அவர் சொல்றதா நம்ம கேட்டிருப்போம், கரெக்டா? ஆனா அவர் என்ன சொல்றாருன்னே நம்ம படிக்கலன்னா அவர் என்ன சொல்றாருன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? 3 சந்தியானா மார்னிங் 6 மணி to 8 மணி 1 சந்தியா, மதியம் 1 to 12 to 2 ரெண்டாவது, ஈவினிங் 6 to 8, இதுதான் 3 சந்தியா. இது நம்ம படிக்கிறோம், ஒரு ஸ்லோகத்துல படிக்கிறோம். என்னது அது? ஒரு நம்ம டெய்லி சொல்ற ஒரு ஸ்லோகத்தை நீங்க அதான் செக் பண்ணிட்டு சொல்ல போறீங்க. 3 சந்தியா பத்தி ஒரு ஸ்லோகம் நம்ம சொல்ற ஒன் ஆஃப் த ஸ்லோகம்ல இருக்கு. அது என்ன ஸ்லோகம் நீங்க எனக்கு நாளைக்கு சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து இத படிக்கலாம், சரிங்களா? நிரந்தர பிரேமவேஷா நிர்ஜன காமனா சுக அனுபவ பிரபு கஹேன வச்சனா. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை இல்லையா மாதாஜி? பகவத்கீதையில பிரபு கஹேன வசனா. இந்த தனிமையான காடுகளின் வழியே பயணிக்கையில் பெரும் மகிழ்ச்சியினை உணர்ந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வரும் வார்த்தைகளை மொழிந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவத்கீதை இல்லையா மாதாஜி?
சோ இப்போ என்ன சொல்றாரு மாதாஜி, சம்பந்தமே இல்ல கான்டெக்ட். சோ இப்போ வந்து ஒரு ஃபாரஸ்ட் போறாரு, ரைட்? அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு அப்படின்னு. இப்போ அவர் சம்பந்தமே இல்லாம ஏன் மாதாஜி இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைத்தன்யா வந்து அங்க என்ன ஃபீலிங் அவர் என்ஜாய் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருங்க இதோண்டி முடிச்சிடலாம். சுனா பட்டாச்சாரியா மீ கைலா நா பாஹு தேஷா வான பாட்டே துக்கேரா கஹானா ஹி பாயி லேஷா. Suna Suna Bhattacharya, Hama Kela, Langa Baju Desa, Vana Bade Duko Haka, Nahi Bayi Lesa, அன்புள்ள பட்டாச்சாரியரே, நான் இவ்வளவு தூரம் காட்டுப்பாதையில் பயணித்து வந்துள்ளேன். நான் இதுவரை சின்னஞ்சிறு பிரச்சனையை கூட சந்திக்கவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்றாரு, இது வரைக்கும் பண்ணிருக்கேன், ஆனா இது வரைக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட நான் சந்திக்கலன்னா அப்ப எந்த லெவலுக்கு கிருஷ்ணரோட அருள் இருக்கு அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த ஸ்லோகம். சரிங்களா? வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். நான் பேசிச்சே 2 பேர் பேச ட்ரை பண்ணீங்க. நான் அந்த ஃப்ளோ கோசரம் ஸ்டாப் பண்ணேன். ஒண்ணு வந்து புஷ்பம் மாதாஜி என்ன சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க? கேட்கறச்சே சொல்ல மாட்டேன்றீங்க. நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி, நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? நான் வந்து இது வ- பகவத்கீதை இல்லையான்னு கேட்டேன் மாதாஜி. எது ஸ்லோகம் இது ஸ்லோகம் இந்த ஸ்லோகம் நம்ம ஸ்ரீ பாகவதம் இது சைத்தன்ய சரிதாமிருதா படிச்சுட்டு இருக்கோம் மாதாஜி. ஓ, சரி சரி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு இது என்னன்னா, ஓம் பூர்புவ சுவக ஓம் தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி. அது ஒண்ணுதான் தெரியும் மாதாஜி காயத்ரியில. அது அதான் ஒண்ணு அது கேட்டேன். காயத்ரி, சூரிய ஹரே காயத்ரி. கிருஷ்ணா. சூரிய காயத்ரி தான் ஒரே தெரியும் ஒரு செகண்ட். மாதாஜி. நான் புஷ்ப மாதாஜி என்ன பண்ணணும் 3 சந்தியாலன்னு சொன்னேன். 3 ஜெபம் சத்தியா பண்ணணும்னு சொல்லுங்க காலையில மாதாஜி. ஒரே ஒரு காலையில செகண்ட். புஷ்ப மாதாஜி சொல்லட்டும்.